ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சர்வைவர் பார்த்தீங்களா? சூப்பராக இருந்துச்சுங்க. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு தான் அது. ஏன்னா அத்தனை பேரும் அதை அப்படியே தள்ளிட்டு மணலில் தள்ளிட்டு போய் அந்த கட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. பயங்கரமான ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா நம்ம தள்ள போகிறது மணலில். இதில் விக்ராந்த் சொன்ன மாதிரி அவங்க சைடில் ரொம்ப மணலில் ஸ்டக்காகி நின்று ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஆனாலும் எல்லோரும் ஓரளவுக்கு முழு முயற்சியோடு தான் அதை பண்ணாங்க. இதில் யாருமே குறை சொல்கிறதுக்கு இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆரம்பித்தது ரொம்ப ஜாலியாக தான் இருந்தது. எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் இந்திராஜா சொல்லிகிட்டு இருந்தாங்க கடலை பார்த்துக்கிட்டு, இனிமேல் பீச்சுன்னு கேட்பேன், என்ஜாய் பண்ணணும், அப்படியே டைம் பாஸ் பண்ணணும், அப்படியே ஈஸியாக வரைக்கும் போகலாம் அப்படின்னு இனிமேல் கேட்பேன் அப்படின்னு சொன்னது செம்ம பண்ணுங்க. நம்மளே நினச்சிக்கோங்க. ஆனாலும் நம்ம பீச்சுக்கு போகலாம், என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம். இவங்க பீச்சுக்கு பக்கத்துலேயே இருக்காங்க, ஃபுட் இல்லை, ஒரு தங்குறதுக்கான இடம் இல்லை. இப்போ நீ பீச்சு கேட்ப அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அவங்க சொன்னது. செம்ம ஃபன்னு. நமக்கு ஃபன்னாக இருந்தாலும் அது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். இந்த மாதிரி யாரும் இருந்திருக்க மாட்டாங்க. நம்ம சொகுசாக இருந்திருப்போம். இப்போ கஷ்டப்படுறது ரொம்ப கஷ்டம். அர்ஜுன் சார் வந்தவுடனே டாஸ்க்கை அனௌன்ஸ் பண்ணார். அதுவும் இந்த சிக்னேச்சர் மூவ் செம. இதில் சிக்னேச்சர் மூவ் உங்களுக்கு யார் செய்தது பிடிச்சது? இந்த சிக்னேச்சர் மூவ் சூப்பராக பண்ணாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது பார்த்திங்கன்னா வேடர்கள். அவங்க பண்ண சிக்னேச்சர் மூவ் ரொம்ப ரொம்ப ஆப்டாக இருந்துச்சு. ஏன்னா கடல் தனியாக இருக்காங்க, சர்வே பண்ணுறாங்க. அந்த இடத்துல அப்படி பண்ணது செம்மையாக இருந்துச்சு. அதுலேயே அவங்க பாயிண்ட் அள்ளிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா யோசிச்சு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி தோணுது? அப்புறம் பார்த்திங்கன்னா அர்ஜுன் சார் என்ட்ரி. அவர்கிட்ட நந்தா ரெக்வஸ்ட் பண்ண விஷயம் எங்களுக்கு நீங்கள் எதுவும் தரலினாலும் பரவாயில்ல, லேடிஸ்க்கு பெட்ஷீட் கொடுங்க அப்படின்னு கேட்டது. ஆனால் அர்ஜுன் அதுக்கெலாம் எந்த பதிலும் சொல்லலை. நேராக டாஸ்க்குக்கு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த உட்டெல்லாம் எடுத்துகிட்டு ஃபினிஷ் பண்ணது பார்த்திங்கன்னா வேடர்கள் தான். காடர்கள் அதுக்கப்புறம் வந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்ந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபயர் எடுத்துகிட்டு வரணும். ஃபயர் எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஃபயர் மாதிரியே பறந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா. செம்ம ஃபாஸ்ட்டுங்க. மணலில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்தளவுக்கு மணலில் அவங்களால வேகமாக ஓட முடியுது அப்படின்னா அவங்க நிறைய இதில் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க, இந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம நம்முடைய ப்ராக்டிஸ் இருக்கணும் அப்படின்னு கால்குலேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்துச்சு. நம்ம சாதாரணமாகவே மணலில் நடக்கிறது கஷ்டம், அதுவும் மணலில் ஓடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் அவங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டு. ஒரு அந்த இடத்துல ஒரு 100 மீட்டர் ரேஸ் வச்ச மாதிரி இருந்துச்சு அவங்க ஓடின ஸ்பீடுக்கு அழகாக ஃபயர் எடுத்துகிட்டு அதே ஸ்பீடுக்கு வந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. அந்த சைடு பார்த்திங்கன்னா உமாபதி அவர் தான் போய் ஃபயர் எடுத்துகிட்டு வந்தார். ஆனால் அவர் ஃபயர் எடுத்துகிட்டு வர்றதுக்கே ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்தது. ஏன்னா காற்று ரொம்ப அந்த டைமில் இருந்துச்சா இல்லை அந்த ஃபயர் எடுத்த மெத்தடு சரியில்லையா அப்படின்னு என்னன்னு தெரியல. ஆனால் அவர் எடுத்துகிட்டு முடிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரண் தான் போய் ஃபயரை எடுத்துகிட்டு வந்தார். அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபயர் பண்ணவே ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் கேமே சூடு பிடிச்சிது. பார்வதி அவர்கள் சொன்ன விஷயம் பார்த்திங்கன்னா நந்தா எந்த வேலையுமே செய்யலை அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே வச்சாங்க. அது எந்த அளவுக்கு நந்தா காதுகளில் போய் ரீச் ஆக போகுது அப்படின்னு தெரியல. எப்போ வெடிக்க போகுதுன்னு தெரியல. ஒட்டுமொத்தமாக அந்த ரோப்பில் ஃபயர் பண்ணணும், அதுதான் டாஸ்க்கு. அதை பண்ணவங்க வின்னு. ஓகேவா? இதில் ஆளாளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லும் போது கரெக்டாக லக்ஷ்மி அவங்க எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு பின்னால் நின்று அசிஸ்ட் பண்ணாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபயர் அந்த பக்கம் போகுது, இப்போ காற்றுல நீங்கள் இந்த சைடு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க அப்படின்றதெல்லாம் கரெக்டாக அவங்க பின்னால் இருந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பெசன் ரவியும் இவங்களும் அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணதுனால கரெக்டாக முடித்தாங்க. அதுவும் ரவி சார் கரெக்டாக ஒரு நல்லபடியாக யோசித்து கரெக்டாக அந்த நாட்டுக்கிட்ட ஃபயர் பண்ணதும் சூப்பர். அந்த இடத்துல பின்னால் லக்ஷ்மி அவங்க சூப்பராக அதுக்கு கைடன்ஸ் பண்ணாங்க. அதை கரெக்டாக கேட்டு செஞ்சதுனால அவங்க வின் பண்ணாங்க. இதில் வின் பண்ண உடனே ஐஸ்வர்யாவோட ரியாக்ஷன் அல்டிமேட்டுங்க. அவ்வளோ எனர்ஜெட்டிக், அவ்வளோ சந்தோஷம். எல்லாருமே ஜம்ப் பண்ணி ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க ரொம்ப கொண்டாடி தீர்த்தாங்க. அதுவும் ரவி சார் இருக்காங்க பார்த்திங்கன்னா, பெசன்ட் ரவி சார் ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணார். அதை பார்த்த அர்ஜுன் சார் ஏன்பா
படத்தில் நான் இந்த மாதிரி பண்ண சொன்னால் பண்ணல, இப்போ மட்டும் பண்ணுறியே அப்படின்னு வந்து கமெண்ட் வேறு கொடுத்தாங்க. பெசன்ட் ரவி சார் வந்து எமோஷ்னலாக சில விஷயங்களெல்லாம் சொன்னார். அவருக்கு அடிப்பட்டது, ஒரு 3 வாரம் பெட்லேயே இருந்தது. வரும்போது நம்மளுடைய இமேஜ் வந்து எந்த விதத்துலேயும் பாதிக்கக்கூடாது, நம்மளால் முடிஞ்சதை கரெக்டாக செய்யணும், ஃபுல் எஃபெக்ட் போடணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அம்சத் கானும் ரவி சாரும் அவங்களுடைய எமோஷனில் இந்த எபிசோடில் நிறைய வெளிப்படுத்தினாங்களே சொல்லணும். ஏன்னா அப்பா மகள் பாசம் அங்கே நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை பற்றின விஷயங்களை அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லோருமே அவங்களுடைய ஃபேமிலியை மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அவங்களுடைய மைண்டு பூரா அவங்க ஃபேமிலிக்கிட்ட தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்குமே வந்து நம்ம லாக்டவுனில் எல்லோரும் ஒரே இடத்துல ஃபேமிலியாக எல்லாம் இருந்துட்டு, இப்போ திடீர்னு அவங்கள பிரித்து கொண்டு போய் தனியாக ஒரு தீவில் விட்டது வந்து அவங்க எமோஷ்னலாக ரொம்ப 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 பாதிப்பாக இருக்காங்க அப்படின்றது வந்து தெளிவாக தெரிஞ்சுது. இந்த எமோஷ்னலை அவங்க எந்த அளவுக்கு கடந்து வராங்க அப்படின்றதான் இப்போ மிகப்பெரிய டாஸ்காக இருக்க போது பார்க்கலாம். இந்த டாஸ்கில் வின் பண்ணது வேடர்கள் சூப்பராக பண்ணாங்க, குறை ஒன்றும் இல்லை. சின்ன சின்ன மிஸ்டேக் தெரிஞ்சுது, ஆனால் அதுக்கப்புறம் அது கரெக்ட் பண்ணிட்டாங்க. சாரும் அதை பற்றி எந்த கமெண்ட்டும் பாஸ் பண்ணலை. அடிக்கடி அவரும் வந்து சில வந்து டிப்ஸ்லாம் கொடுத்தாரு, இப்படி பண்ணுங்கள், இந்த பண்ணால் ஓகே, இப்படி பண்ணால் ஓகேன்றப்ப அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் மாற தான் வந்து கேமே முடிஞ்சுது. இல்லைன்னா கண்டிப்பாக கேம் முடிஞ்சிருக்காதுங்க. அந்த கடல் காற்றுல கீழேருந்து எத்தனை கட்டை போட்டாலும் அந்த ஹைட்டுக்கு ஃபயர் வர்றதுக்குள்ளே விடிஞ்சிரும். அதனால் சின்ன சின்ன கேம் பிளான்லாம் வந்து மாற்றிட்டே இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் அந்த டாஸ்க்கும் முடிஞ்சிச்சு சீக்கிரமாக. இதில் ஒன்று கவனிச்சிங்கன்னா, அடிக்கடி காயத்ரியுடைய ஃபேஸ் பக்கம் அவங்களுடைய ரியாக்ஷன் பக்கம் தான் கேமரா போயிட்டு வந்துச்சு. அதுக்கு ஏற்ற மாதிரியே நாளைக்கு எபிசோடில் ஒரு சின்ன ஃபைட் ஸ்டார்ட் ஆகுது. அவங்களால வின் பண்ண டீமுக்கு அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்திங்கன்னா என்னென்னலாம் கிடச்சின்னா, அருவாள், பெட்ஷீட், சேர், ஊஞ்சல், அப்புறம் ரோப். இதெல்லாம் வந்து அவங்க வின் பண்ணதுக்காக அவங்களுக்கு கிடைச்ச கிஃப்ட்டு. அவங்க பெட்ஷீட் கேட்டாங்க, பெட்ஷீட் கிடச்சிச்சு. உட்காரத்துக்கு நல்ல சேர் கிடச்சிச்சு. ஒய்யாரமாக படுத்து தூங்குறதுக்கு ஒரு ஊஞ்சல் கிடச்சிருக்கு. இந்த ஐட்டங்கள் வந்து அவங்க நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தூக்கன்றது ரொம்ப முக்கியமான விஷயமாக அங்கே இருக்கும். தூக்கம் சரி இல்லை அப்படின்னாலும் நம்ம மைண்ட் வந்து சரியாக ஒர்க் ஆகாது. இவங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த கிஃப்ட்டு, ஒரு பரிசு, இது வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். ஏன்னா ஒரு நல்ல ஒரு தூக்கமே வந்து அடுத்த நாள் ஒரு ஃப்ரெஷ்ஷாக அவங்களுக்கு ஒரு ஃபீல் பண்ண ஆரம்பிக்கும். மைண்டு ஃப்ரீயாக இருந்தால் கேமு சூப்பராக விளையாடுவாங்க. நிறைய தவறுகள் குறையும். ஓவரால் எபிசோடு இந்த மாதிரி தாங்க முடிஞ்சுது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததான்றதை சொல்லுங்கள். ஏன்னா இந்த டாஸ்க் வந்து உண்மையிலே வந்து ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு தான். ஃபுல்லாக ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் டாஸ்க் இது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எனர்ஜியில் இருக்காங்க, ஒவ்வொரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அதை மொத்தமாக அவங்க அதை புஷ் பண்ணி எல்லா உட்டி எடுத்துகிட்டு வந்து ஃபயர் பண்ணி அதை வந்து பிரேக் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. டாஸ்கில் ஒரு குரூப் தோத்துட்டாலும் அவங்க வந்து லாஸ்ட்டில் வந்து அவங்களெல்லாம் பாராட்டிட்டு போனாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே மிகப்பெரிய அளவில் வருத்தம் இருந்தது. எல்லார் முகத்துலேயும் தெரிஞ்சுது. சரண் வந்து அப்பப்போ வந்து குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க அவங்க செய்கிறது தப்புன்னு. ஸோ இதை பற்றின டிஸ்கஷன்லாம் நாளைக்கு போகும். அவங்க வந்து கேமை வந்து சரியாக விளையாடாமல் தப்பாக விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றது. இனிமேல் இவங்களுடைய ஸ்டாட்டிக்ஸும் அதுக்கேற்ற மாதிரி இவங்க மாற்றுவாங்க. அதுக்குள்ளே தான் இனிமேல் இந்த பிரச்சனையே இவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரூல்ஸை வந்து பிரேக் பண்ணாமல் ஒரு டாஸ்கில் வின் பண்ணிவிட்டு வர்றது அப்படின்றது வந்து பெரிய விஷயம். அதை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். இன்றைக்கி மொத்தமாக இந்த எபிசோடில் தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு அங்கே இல்லை. ஃபுட்டுக்கு தான் இனிமேல் பிரச்சனையாக போகுது. ஒரு டீமுக்கு வேறு ஃபயரும் தூங்குறதுக்கான வசதிகளும் கிடச்சிருக்கு, ஒரு டீமுக்கு இல்லை. இப்போ நாளைக்கு பசி மனுஷனை கண்டிப்பாக கலவரமாக்கும், கோவப்படுத்தும், மற்றவங்க மேலே குறைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் நாளைக்கு நடக்க போகுது. ஏன்னா பசி வந்தால் 10ம் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. பணம் பாதாள வைக்கும் பாயணும்னு சொல்லுவாங்க. பணம் இங்கே வரப்போகிறதில்ல, பசி தான்.
இவங்களுக்கு இருக்கிற அந்த பசி உணவு பற்றாக்குறை தான் இவங்கள மெல்ல மெல்ல இவங்களோட மைண்டை மாற்ற போது, இவங்களுடைய மென்டல் ஸ்ட்ரென்த்தையும் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தையும் குறைக்க போகுது. அந்த டைமில் இவங்களுக்குள்ள எந்த ஆர்கியூமெண்ட்டும் இல்லாமல் இவங்க அவங்க டீமோட கலந்து எந்த அளவுக்கு சர்வே ஆகுறாங்க அப்படின்றதான் சர்வைவர். இதில் எதுலேயும் அஃபெக்ட் ஆகாமல் இவங்க எப்படி இதில் சர்வை ஆக போகிறாங்கன்றது தான் இந்த சர்வைவர். ஸோ நாளைக்கு நாம் பார்க்கலாம் இவங்களுடைய மூலாம். நாளைக்கு அநேகமாக டாஸ்க் இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஆனால் கண்டிப்பாக கலவரம் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.